Hi guys, welcome back to my channel. Ellarukkum good morning. So innikku nama channel la enna video paaka porom nu pathingana oru quick ana brunch item da na innikku senju kaatta poren. Romba easy ah quick ah senjiralam. So adukku na eduthirukkaradhu pathingana asparagus na eduthirken and mushrooms or packet eduthirken, garlics eduthirken. So indha asparagus vandu pathingana mostly nariya departmental store la vandu frequent ah nammalku kedaikadhu, sela shops la kedaikum. ना वो इंस्टा मार्ट आर्डर पड़ी वांगे वो इत फर्स्ट टाइम आस्परागस ना इतक मुनाडी वो कुक पन्नदुं कड़ियादु ना साप्टदुं कड़ियादु सो इत व नम्बर सॉटे पनी जस्ट क्विक और ब्रंच मादरी सापड़लां अप्पडिनु सोल्लिट्टु कंडिप्पा आस्परागस मश्रूम्स एंड और ऑमलेट वो नहीं साप्पिट्टींगनाले उंगलुक्कु नल्लवे फिल्लिंगा इरुक्कुम सो रोम्ब लेट आई रोम्ब क्विका से सापड़ो अब इत वो ट्राई पड़ना सो ना आस्परागस वो वाश् पड़े मश्रूम वाश् पड़े और बउल ट्रांसफर पड़े सो इतना नम्बर कट पड़ा सो नहीं रोम लेंतान आस्परागस एडुत्तींग अब फोर टू फाइव पीससा कट पड़ूंगे कुछ लेंत वो कमियादा एंड अंद पोर्शन वो डिस्कार्ड पड़िड़ेंगे अभी नम्बर यूस पड़पोल मिचम आस्परागस वो नम्बर सईसुके पीसस्टा सो ना वो थ्री टू फोर पीससा वो कट पड़े सो इत कट वह लुक वैस वह पाती नम की तंडिया सो अंदमि और टेक्स्चर अभी एंड नरिया हेल्थ बेनिफिट आस्परागस बट नम रेगुला नम्बर हेल्थ हेबिट्स वो आस्परागस नम्बर सापो बट कंपा उ ट्रे पड़ी टेस्ट पिछड़ी अंगी ट्रे पड़ा रोम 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 नोड़े नम्बर मश्रूमस कट पड़ा सो मश्रूमस वह नया मेल अकिन वो पील पड़ी एड़पी बट इनकी वो ना मेल स्किन पील पड़े ऐसा फ्रेशादा मश्रूमस सब मश्रूम्स वह पाती मेल ब्लैक कलर उमारी मश्रूमसा नहीं स्किन पील पड़े कट पड़ूंग ना वो सांटिया अंत मणल वो जस्ट तेल वो वाश् पड़े ना अब चंकी चंकी पीससा वो क्यूब्स पटे मश्रूम सो रेंडे कट पड़े मश्रूम्स वो नम्बर बउल ट्रांसफर पड़ा गार्लिक ना कट पड़ी एट आक्चुअल गार्लिक अवश्यम कपोज उ गार्लिको अंत फ्लेवर पिड़ों अब कंपा गार्लिक मिस् पड़ा आड पड़ेंगे अंड कम्प्लीटा वो सॉटे पड़े में बटर पड़पो बटर वो गार्लिक सॉटे पड़े रोम ना फ्रेग्रेंस गार्लिक्स आड पड़ी समय अब कंपा स्किपन गार्लिक आड पड़को रोम टेस्टा ना फैन चॉप पाको रोमे पीसस वहड़ा ना वो मूणल नालु पल पूंड वो यूस पड़ेदा जस्ट अंत फ्लेवर मटम ओके नम्बर कट पड़िया नम्बर प्रिपरेशन वो स्टार्ट पड़ा सो और पैन वो हीट पड़े और चिन्ह क्यूब बटर वो आड पाको सो हीट वो बटर कुछ मेल्ट आगो अद वेट पड़ूंग सो नहीं परिये पीस बटर कूड़ आड पड़ा कुछ लाइटा नहीं बटर आड पड़ा पोदुम बटर के बदला नहीं ऑलिव ऑयल यूस पड़ी से ऑलिव ऑयल यूस पड़ा कूड़ा फ्लेवर वो रोम नल बट एंगे वो ऑलिव ऑयल इल्ला ना बटर से ऑलिव ऑयल टेस्ट पिड़ों ऑलिव ऑयल अब ऑलिव ऑयल से
ஸோ பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நான் ஆஸ்பராகஸும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து சாட்டே பண்ணி விட்டுருங்க, பட்டரில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஸோ ஆஸ்பராகஸ் வந்து குக் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது, கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஒரு மேக்ஸிமம் ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து அது குக் ஆயிரும். ரொம்ப சாஃப்டாக அது வந்து வேகணும்னு இல்லை, கொஞ்சம் அந்த க்ரன்ச்சினஸ் ஃபீல் இருந்தாலே நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கவர் பண்ணி குக் பண்ணாதீங்க, பிகாஸ் கவர் பண்ணி குக் பண்ணிங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலரோட அந்த கலர் வந்து உங்களுக்கு மாறிடும். ஸோ உங்களுக்கு இப்படியே கலர் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கவர் பண்ணி குக் பண்ண வேணாம், ஜஸ்ட் ஓப்பன்லேயே வச்சு ஒரு 2-3 மினிட்ஸ் நீங்கள் சாட்டே பண்ணிகிட்டு இருந்தாலே அது வந்து நல்ல சாஃப்டாகி உங்களுக்கு வரும். ஸோ அது கொஞ்சம் கலர் வந்து லைட்டாக மாறுற அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா கார்லிக்கு, அந்த கார்லிக்கையும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப உங்களுக்கு ப்ரௌன் கலர் வராது, லைட்டாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வந்து நீங்கள் கார்லிக்ஸை ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து கார்லிக் ஆட் பண்ணிடலாம். ஸோ கார்லிக்கோட குவான்டிட்டி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, போட்டுட்டு அதையுமே கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட்டே பண்ணுங்கள். கார்லிக்ஸ் வந்து டக்குன்னு அந்த ப்ரௌன் கலர் நேச்சர் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் கார்லிக் போட்டு லைட்டாக சாட்டே பண்ண உடனே நீங்கள் சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணிடுங்க அதில். ஸோ நான் வந்து டேபிள் சால்ட் ஆட் பண்ணேன். அண்ட் இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு ஸ்பூன் பெப்பர் வந்து ஆட் பண்ணேன், க்ரஷ்டு பெப்பர் ஒரு ஸ்பூன் பெப்பர் வந்து நான் ஆட் பண்ணேன். ஸோ காரத்துக்கு வந்து வேறு எதுவுமே கிடையாது, வெறும் சால்ட் அண்ட் பெப்பர் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஒரு ஸ்பூன் பெப்பர் க்ரஷ் பண்ண பெப்பர் வந்து நான் ஆட் பண்ணேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க மறுபடியும். ஸோ அந்த சால்ட் பெப்பர் வந்து எல்லா ஆஸ்பராகஸ்லையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டுடுங்க. ஸோ எஸ் இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம மஷ்ரூம்ஸும் இதே பேனில் சாட்டே பண்ணிடலாம். நான் வந்து டோட்டலாக கம்ப்ளீட்டாக வந்து குக் பண்ணது பார்த்தீங்கன்னா சிம்லேயே வச்சு தான் குக் பண்ணேன். நான் ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் இல்லை, நான் பட்டர் போட்டதுலேருந்தே சிம்மில் வச்சு தான் குக் பண்ணேன். ஸோ நம்ம ஆஸ்பராகஸ் எடுத்து வச்சாச்சு, நான் அதே பேனில் பட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ணல, மஷ்ரூம்ஸ் ஆட் பண்ணிட்டேன். ஸோ மஷ்ரூம்ஸ் குக் பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள், பிகாஸ் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா மஷ்ரூம்ஸ்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ட்ரை கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும் இல்லையா, சால்ட் ஏனும் போது நம்மளுக்கு அந்த சாகினஸ் வேண்டாம். ஸோ அதனால் நான் வந்து ஆல்ரெடி அந்த பேனில் பட்டர் கூட நான் போடல அடிஷ்னலாக, ஆல்ரெடி ஆஸ்பராகஸ் ஃப்ரை பண்ண அதே பேனில் கட் பண்ணி வச்ச மஷ்ரூம்ஸும் போட்டுட்டு சால்ட்டும் போட்டு சாட்டே பண்ணேன். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ மஷ்ரூம் சாட்டே ஆகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காது, ஹார்ட்லி 2 மினிட்ஸ். ஸோ கொஞ்சம் அந்த பெரிய சைஸ்லேருந்து கொஞ்சம் அது சுருங்கினதுக்கு உடனே நம்ம பெப்பர் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதே மாதிரி தான் ஒரு ஸ்பூன் ஆஃப் பெப்பர் வந்து ஆட் பண்ணேன். ஸோ கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. அண்ட் எனக்கு இந்த ஸ்டேஜில் வந்து மஷ்ரூம்ஸ் கொஞ்சம் ட்ரையான மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் நான் இன்னுமே கொஞ்சம் ஒரு க்யூப் வந்து பட்டர் ஆட் பண்ணேன், ஜஸ்ட் அந்த கிளேஸ் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். அவ்வளோதான், இப்போ மஷ்ரூம்ஸுமே ரெடி. இந்த டைமில் வந்து எனக்கு பட்டர் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் கொஞ்சமாக அடிஷ்னலாக பட்டர் ஆட் பண்ணிட்டேன், ஜஸ்ட் ஒரு ஸ்மால் க்யூப் ஆஃப் பட்டர் வந்து ஆட் பண்ணேன். ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு மஷ்ரூம்ஸும் ஆஸ்பராகஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது கூட வந்து நான் எக் ஆம்லெட் போட்டேன், சாரி என்னால் அந்த வீடியோ வந்து உங்கள் கூட கவர் பண்ண முடியல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப குயிக் ஈஸி அண்ட் வெரி டேஸ்டி, வெரி ஹெல்தி டூ. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.